நம்ம நாட்டில் டெய்லி நல்லது நடக்குதோ இல்லையோ, ஆனால் டெய்லி ஒரு கேடுகெட்ட சம்பவம் மட்டும் சிறப்பாக நடந்துருது. அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு கேடுகெட்ட விஷயம் நடந்துச்சு, பதில் தெரியல. ஒரு குழந்தை ஸ்கூலில் விழுந்துச்சா கொன்று போட்டாங்களா அடித்து போட்டாங்களா தெரியல, முடிஞ்சது. ஒரு பெண்ணு ட்ரெயினில் தனியாக போக முடியல, அதுவும் என்ன அடுத்த கட்டம் என்னன்னு தெரியல. இதோ குழந்தைகிட்ட ஒரு ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகிட்ட ஒரு, அதுவும் கிழட்டு வயசு, இவனை என்ன பண்ணலாம்? ஸோ இப்படி நாளுக்கு நாள் நடந்துட்டு இருக்குன்னா இதுக்கான தைரியம் இவங்களுக்கு எப்படி வருது? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு சிங்கிள் பர்சனை, ஒரே ஒரு சிங்கிள் பர்சனை, தமிழ்நாட்டில் இருக்க இவ்வளோ பெரிய போலீஸ் ஆஃபீஸர் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பெரிய என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்லாம் இருக்காங்க, ஒரே ஒருத்தனை ஏதாவது பண்ண முடியாதா சார்? ஒருத்தனை பண்ணுங்க சார், அப்போ பயம் வரும் ஒவ்வொருத்தனுக்கும் பொண்ணு மேலே தொடர்றது.